ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜோஸ்பின் ஷெக்லா கிச்சன். நம்ம கிச்சனில் இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஜோராக மழை பெய்யுது. அதுக்கேற்ற மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ், பனானா கேக்கு, நெக்ஸ்ட்டு எக் பப்ஸ், நெக்ஸ்ட்டு டீ. வாங்க சாப்பிட்லாம். இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.